ஹாய், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு காஃபி ரெசிபி தான் கேப்பச்சினோ காஃபி. இங்கே சூப்பரான ஒரு கோல்டான வெதர், இந்த வெதருக்கு ஏற்ற ஒரு காஃபி தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் நான் 3/4 கப் அளவுக்கு கோல்டு மில்க் சேர்த்துக்கிறேன். மில்கை இப்போ நல்லா பாயில் பண்ண விடுங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. ரொம்பவும் ஓவராக பாயில் பண்ணிடாதீங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் பால் கொதிச்சிட்டு இருக்க டைமில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். நான் நெஸ்கஃபே சேர்த்துருக்கேன். நீங்கள் ப்ரூ, நெஸ்கஃபே எதுனாலும் சேர்த்துக்கலாம். என்னோடய ஃபேவரட் நெஸ்கஃபே. ஸோ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஹாட் வாட்டர், ரொம்ப ஹாட்டாக இருக்கணும் வாட்டர், அப்போ தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஹேண்ட் மிக்சர் யூஸ் பண்ணி தான் இதை பீட் பண்ணுறேன். நீங்கள் விஸ்க் இருந்தால் கூட அதை வச்சு பீட் பண்ணிக்கலாம். ஒரு 5 to 10 மினிட்ஸ் நம்மளுக்கு ஒரு திக்கான பேஸ்ட் வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இப்போமே நம்மளுக்கு ஒரு திக்கான பேஸ்ட் வருது. ஸோ கண்டினியூஸாக நீங்கள் இதை வச்சு நல்லா பீட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு திக்கான பேஸ்ட்டாக வந்துடுச்சு. இதை எடுத்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு 5 நிமிஷம் மட்டும் பீட் பண்ணுவோம். சில பேர் காஃபினா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நம்ம நார்மலி வெளியே போனால் தான் கேப்பச்சினோலாம் குடிப்போம். பட் வீட்டிலே நம்ம எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த மாதிரி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த காஃபி மிக்சர் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மில்க்கும் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம மில்க் ரெடி ஆகிட்டு நான் அதை ஒரு இந்த மாதிரி கண்டெய்னரில் ஊற்றிட்டு நான் ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணி நல்ல ஃப்ரோத்தியாக வர வரைக்கும் மில்க்கை நான் அதை வச்சு யூஸ் பண்ணி அடிச்சுக்க போகிறேன். கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா ஹாட் மில்க்கு உங்களுக்கு அதனால் எப்போவும் எந்த வேலை பார்க்கும்போது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஸோ இந்த ஹேண்ட் பிளெண்டரை யூஸ் பண்ணி பாருங்கள். 2-3 மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு மில்க் நல்ல பபுள்ஸாக அப்படி ஃப்ரோத்தியாக வரும். கேப்பச்சினோ நார்மலி மில்க் ஃப்ரோத்தியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம மில்க்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது உங்களுக்கு பிடிச்ச சர்விங் கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த காஃபி நிறைய சேர்க்கணும். லாட்டேக்கு காஃபி கம்மி, மில்க் அதிகமாக இருக்கும். பட் கேப்பச்சினோக்கு காஃபி அதிகமாக இருக்கணும், மில்க் கம்மியாக இருக்கணும். ஸோ நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த மில்க்கை பாருங்கள் ஊற்றிக்கலாம். நான் 3/4 கப் அளவுக்கு தான் மில்க் ஊற்றியிருக்கேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஹோம்மேட் கேப்பச்சினோ ஈஸியாகவே நம்ம செஞ்சாச்சு. காஃபி மிஷின் இதுக்கு தேவையே இல்லை. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டோம். குயிக்கான ஒரு காஃபி ரெடி. இதுக்கு மேலே நீங்கள் லைட்டாக சாக்லேட் பவுடர் அப்படி இல்லைன்னா காஃபி பவுடர் போட்டு சர்வ் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய டால்கோனா காஃபி கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் அந்த லிங்க்கை என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பபாய். அந்த பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.